சும்மா சுர்ருன்னு கோவம் வருதா? அந்த கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியலையா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் டாக்டர் திவ்ய பிரதீபா, உங்கள் ஷீரோ கோச். எனக்கு செம்மையாக கோவம் வரும், பயங்கரமாக கோவப்படுவேன். அந்த மாதிரி கோவப்படுறேன் அப்படிங்கிறதே முதல்ல நான் தெரிஞ்சுக்கல. நான் கோவப்படுவேன்னு மற்றவங்க யாராவது என்கிட்ட சொன்னால் கூட அவங்க ஏதோ தெரியாமல் சொல்கிறாங்கன்னு நினச்சிப்பேன் ஃபஸ்ட்டு. செகண்ட் பாயிண்ட், அந்த கோவத்தினால ரொம்ப பாதிக்கப்படுறது நான் தாங்கிறதே எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. அடுத்தது, அந்த கோவத்தினால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறதும் எனக்கு புரியல. ஸோ இதெல்லாம் எனக்கு புரியறதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நான் வண்டியில் போயிட்டுருப்பேன். நான் டிராஃபிக் தான், உங்கள் சென்னை டிராஃபிக் நல்லா தெரியும்ல. ஸோ இஃப் அ பர்சன் ஒரு க்ரீனில் நான் போகும்போது அவங்களுக்கு அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு ரெட் இருக்கும். பட் அந்த பர்சன் அதை பற்றி கவலையே படாமல் ஹீ வில் கிராஸ். ஓகே, நான் க்ரீனில் தான் போயிட்டுருப்பேன். அப்போ கூட கொஞ்சம் ஒரு மாதிரி கிளாஷ் ஆகிற மாதிரி கிளாஷ் ஆகிருக்காது, கிளாஷ் ஆகிற மாதிரி ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அப்போ அவன் என்னை திட்டுவான். அப்போ எனக்கு பயங்கரமாக அப்படி சுருன்னு கோவம் வரும். அப்புறம் ஒரு தடவை என்னாச்சுன்னா, நான் இப்படி ரைட்டில் டேர்ன் பண்ண போகிறேன். ஒருத்தன் பயங்கர வேகமாக 2 வீலரில் வந்தான். ஸோ அவன் எப்படி போட்டு போகிறாங்கிற இதுவே எனக்கு புரியாததுனால நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் டேர்ன் பண்ணிவிட்டு அப்படியே நிறுத்திட்டேன். ஓகே, லெட் ஹிம் கிராஸ், அதுக்கப்புறமா நம்ம கிராஸ் பண்ணி போகலாம். அவன் ஸ்ட்ரைட்டாக போகிறான், மேலே அடிச்சிட்டானா என்ன பண்ணுறது? அவன் என்ன நினச்சான், நான் போயிடுவேன்னு நினச்சான். நான் போகாமல் அவன் இந்த பக்கம் வரலான்னு வந்தான். அவர் தண்ணி வேற ஐயா, அதனால் அவருக்கு பேலன்ஸ் பிடிக்கல. நின்றுட்டு இருந்த என் வண்டி மேலே மோதிட்டான். என்னால் என் காலில் நான் நின்றுட்டு இப்படி வண்டி நிறுத்தி 2 வீலர், அப்போது கார் கிடையாது, நின்றுட்டு இருக்கும்போது வண்டி இப்படி சாஞ்சது, என் கால் மேலே விழுந்துருச்சு ஸ்கூட்டர். நல்ல அடி, செம்மடி. நான் ஃப்ராக்சரோன்னு கூட யோசித்தேன், பட் தேங்க் காட் ஃப்ராக்சர்லாம் எதுவும் இல்லை. ஸோ அப்போ அந்த பர்சன் என்கிட்ட இடிச்சிட்டு நான் கீழே விழுந்துட்டேன், வண்டி என் மேலே விழுந்துருச்சு. எடுத்தவங்க யாருமே எனக்கு என்னாச்சுன்னு பார்க்கல. எவ்ரிபடி ஸ்டார்டட் ஸ்கோல்டிங் மீ. என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இன்க்ளூடிங் தட் பர்சன். அந்த ட்ரைவ் பண்ணிட்டு வந்தவன் தண்ணி போட்டுட்டு வந்திருக்கான், அப்போ என் மேலே இடிச்சிட்டான். பட் அங்கே லக்கிலி போலீஸ் இருந்தாங்க. போலீஸ் வந்தவங்க அவன் தண்ணி போட்டிருக்கான்னு தெரிஞ்சோடனே அவனை ஒரு அடி அங்கேயே வச்சாங்க. பட் வாட் எவர் இட் இஸ், அப்போ எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. பயங்கரமாக ரோட்லேயே சத்தம், நீ என் மேலே அடிச்சுட்டு என்ன கத்துறியா? நான் யார் தெரியுமா? என் தாத்தா யார் தெரியுமா? அப்படி இப்படிலாம் சொல்லி பயங்கரமாக, எங்கள் தாத்தா ஜட்ஜாக இருந்தார் அப்போது. ஸோ அதனால் நான் அப்படி இப்படின்னு ஒரே சண்டை, அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறேன். கால் நல்லா வீங்கிச்சு, அந்த பிளட் கிளாட்லாம் வந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு சத்தம், கோவம். ஸோ இப்போ இந்த கோவமெல்லாம் படக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, எனக்கு தான் அது கெடுதலுங்கிறது புரிஞ்சிக்கிட்டு நான் அந்த கோவத்தை குறைக்க ட்ரை பண்ணுறேன். பட் என்ன ஆகுதுன்னா, இப்போவுமே சில நேரம் அந்த மாதிரி டிராஃபிக்கில் வரும்போது கோவம் வந்துடுது. ஒருத்தன் பின்னாடி இடிச்சிட்டான் நேற்று. ஆக்சுவலாக முன்னாடி போகிற வெஹிக்கிள் இப்படி குறுக்க வர்றதுனால நான் ஸ்லோ பண்ணி ஸ்டாப் பண்ண முடியுதுன்னா, என் பின்னாடி வரனாலே அது முடியணும்ல. பட் அவனுக்கு முடியாது, ஏன்னா அவர் ஃபுல் ஸ்பீடில் வருவார். நம்மளாம் நிதானமாக போந்து டங்குன்னு இடித்து என்னோடய காரோட இந்த பக்கம் பேனர் கொஞ்சம், இதெல்லாம் நான் எப்பப்போவோ நடந்தது, ஓவர் 15 இயர்ஸ் நடந்ததை நான் சொல்கிறேன். டோன்ட் திங்க் லைக் ஐ எம் ப்ரோன் டு ஆக்சிடென்ட்ஸ், அப்படிலாம் கிடையாது. ஸோ அப்படி இடிச்சிட்டான். அப்போவும் எனக்கு சிறுன்னு கோவம் வந்துடுது. பட் நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னா, நான் இதெல்லாம் கடந்து வந்துட்டேன், கோவப்படக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் அந்த சமயத்தில் கோவம் வந்துடுது. ஸோ அப்போ நான் இப்போ எல்லாமே அனலைஸ் ஜேர்னல் எழுதுகிறோம்ல, நைட் இன்றைக்கி என்னென்ன நடந்தது அப்படி எழுதும்போது எனக்கு அது பிடிக்கல. நான் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணது, எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட்டடாக சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் நான் ரொம்ப லெவல் ஹெட்டடாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு கோவமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்போ சில பேஷண்ட்ஸ் ஒன்று என்னை பார்த்தா சின்ன பொண்ணாக இருக்குதுன்னு நினச்சிக்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு எல்லாம் கூகுளில் ஒரு சின்ன ஆர்டிக்கிள் பார்த்துட்டா அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருதுன்னு நினச்சிக்கிறாங்களான்னு தெரியல, எதுனாலன்னு தெரில. என்னை பேசவே விட மாட்டாங்க. நான் ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நான் ஒரு வார்த்தை எடுப்பேன், உடனே அதில் அவங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் அடிச்சு விடுவாங்க. ஓகே, அவங்க பேசி முடிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிவிட்டு அடுத்து மறுபடியும் ஒரு வார்த்தை பேச ஆரம்பிப்பேன். உடனே அந்த வார்த்தையிலேருந்து அவங்களுக்கு அதில் என்னென்ன தெரியுமோ அதுக்கெல்லாமும் இப்போ சில சமயம் கோவம் வரும். ஸோ அதெல்லாம் எழுதும்போது அனலைஸ் பண்ணுவேன், எதுக்கு நமக்கு இப்போ கோவம் வருது, ஒரு நாளைக்கு இந்த மாதிரி எத்தனை தடவை கோவப்படுறோம், என்னென்ன விஷயத்துக்கு கோவப்படுறோம் அப்படின்னு சொல்லி
எழுத ஆரம்பிக்கிறப்ப தான் என்னோடய ஃப்ரீக்வன்சி ஆஃப் கோவப்படுறது தெரிஞ்சுது, எனக்கு புரிஞ்சுது. ஸோ பட் ஃபைனலி வந்து நீங்கள் வந்து யார் வந்து என்ன பண்ணாலும் சொர்ணையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அது முடியாது. பிகாஸ் we are all human beings. நமக்கு எமோஷனுங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ எல்லாரும் வந்து காந்திஜியோ கௌதமர் புத்தரோ ஆக முடியாது. பட் அவங்களுக்குமே மூட் ஸ்விங்ஸ் இருந்திருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் கோவப்படுறது ஓகே, பட் அந்த கோவத்தை எவ்வளோ நேரம் நம்ம வச்சுருக்கோம் மனசில் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். இப்போல்லாம் நிறைய அதான் பேஷண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி சில சமயம் முக்கால்வாசி நான் என்ன பண்ணுறதுன்னா அந்த மாதிரி எந்தெந்த பேஷண்ட்டுக்கு கோவப்படுறேன், என்னென்ன சுச்சுவேஷனில் கோவப்படுறேன்னு அந்த ஜேர்னல் எழுதுகிறப்போ எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ என்ன பண்ணிட்டேன், இந்த பேஷண்ட் இந்த மாதிரி பேசினா அதுக்கு என்னென்ன மாதிரி பதில் சொல்லணும் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு 2-3 தடவை நினச்சி பார்த்துக்கிட்டேன். ஸோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசினா அவங்களுக்கு என்ன சொல்லணும், சொன்னதையே திருப்பி பேசினா அதுக்கு என்ன சொல்லணும், நம்ம சொன்னதை அப்போ தான் ஃபுல்லாக சொல்லி முடிச்சிருப்போம். மறுபடியும் இன்னொருத்தரை கூப்பிட்டா அவங்கக்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது கோவம், ஏன்னா அவ்வளோ நேரம் 10 minutes எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஐ ஹேவ் டு ரிப்பீட் எவ்ரிதிங் அகெயின் ஃபார் another 10 minutes. எனக்கு ஒரு 20 பேஷண்ட் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுமே அதெல்லாம் எழுதி வச்சுட்டு அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பண்ணால் அதுக்கு கோவப்படாமல் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு எழுதி வச்சுக்கிறது. ஸோ இப்போல்லாம் வந்து கோவம் வர்றதில்லை. அந்த மாதிரி கோவம் வராமல் இந்த மாதிரி அந்த ஸ்கிரிப்டுக்கு தகுந்த மாதிரி நான் பதில் சொல்லிடுவேன். அதையும் மீறி சில சமயம் சர்ப்ரைசிங்காக சில பேஷண்ட்ஸ் நம்மளை இரிட்டேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டிராஃபிக்கில் போகும்போது சில இரிட்டேஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது டக்குன்னு கோவம் வந்துடும். வந்த அடுத்த செகண்டே எனக்கு புரிஞ்சிடும், திவ்யா நீ கோவப்படுற. அந்த பால்பிட்டேஷன், உடம்புல அந்த அட்ரினலின் செக்ரீஷன், ஒரு வயிற்று அப்படி அவிழ்த்தி பிடிக்கிறது, இதெல்லாம் ஃபீல் ஆகும். ஆனால் உடனே திவ்யா இது நம்ம கிடையாது, நம்ம இப்படி பிஹேவ் பண்ணக்கூடாது, ரிலாக்ஸ், ஒரு நிமிஷம், அவ்வளோதான். அதே மாதிரி சில சமயம் நம்ம ஸ்டாஃப்ஸை மேனேஜ் பண்ணணும்னா கோவத்தை காட்ட வேண்டிய இடத்துல காட்டதும் வேணும். அந்த பாம்பு கதை கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அந்த முனிவர் வந்து நான் உன்னை கொத்த வேண்டான்னு தான் சொன்னேன், சீர வேண்டான்னு சொல்லலை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி நான் வந்து கோவப்படுறேன், பட் ஆனால் அந்த கோவத்தை அடுத்த நிமிஷம் மறந்துடுறேன். ஸோ அந்த கோவத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை, ப்ராப்ளம் தான். அந்த ப்ராப்ளம் நமக்கு தான், நம்ம உடம்புல தான் அந்த அட்ரினலின் செக்ரீஷன்ஸ்னால வர்ற எஃபெக்ட் ரொம்ப நேரத்துக்கு இருக்குது. ஸோ அதனால எப்படி நான் என்னோட ஆங்கர் மேனேஜ் பண்ணுறேன்னா ஐ மெயின்டைன் அ ஜேர்னல். எதுக்கு எனக்கு கோவம் வருதுன்னு பார்க்குறேன். நிறைய எது வருதோ அதுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் நான் ரெடி பண்ணி, இப்படி நடந்தால் இப்படி நடந்துக்கலாம், இப்படி நடந்தால் இப்படி நடந்துக்கலாம். ஸோ ரிப்பீட் ஆகும்போது அந்த மாதிரி பண்ணலாம். ரிப்பீட் ஆகாமல் புதுசாக நடக்கிறப்போ டக்குன்னு உடனே மைண்ட்ஃபுல்னஸ், நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இப்படி பண்ணக்கூடாது. எதுக்கு ஏன் பண்ணக்கூடாது, ஏன்னா இது நமக்கு நல்லதில்லை. கத்துறதுனால அந்த இடத்துல ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி தான் ஆக போகுது. ஸோ இந்த 2 வழியில் தான் நான் வந்து என்னோட ஆங்கர் மேனேஜ்மெண்ட் நான் பண்ணுறேன். அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. நான் அதில் வந்து ரொம்ப ப்ரௌடாகவும் இருக்கேன். ஸோ நீங்கள் ஏதாவது ஆங்கர் மேனேஜ்மெண்ட்க்கு டிப்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் ஐ கேட்ச் யூ சூன். பை.